ஹாய் ஹலோ வணக்கம். இது suganya'screations. நான் உங்கள் சுகன்யா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் vlog தாங்க. அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றது தான். இது இப்போ வந்து தம்பியோட செக்கப்புக்காக போயிட்டுருக்கோங்க. அப்புறம் போயிட்டுருக்கும்போது அப்படியே அந்த சைட்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ தட் அதை அப்படியே கவர் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல் போயாச்சுங்க. அங்கே ஒரு வீடியோ அப்படியே லைட்டாக எடுத்தாச்சுங்க. அப்புறம் வந்துட்டு கார்த்திகை தீபம் அது வந்து வேறு மூடில் எடுத்துட்டேங்க. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை கண்டிப்பாக நிறைய விளக்கு போடணுன்ட்டு இருக்கேங்க. சூப்பராக போட்டு அடுத்த தடவை கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க, பாருங்கள். நானும் என்னோடய பாப்பாவும் தாங்க இந்த விளக்கெல்லாம் போட்டோம், தீபம்லாம். அப்புறம் நம்மளுக்கு என்னங்க, துணி வந்துட்டு டீக்ளட்டர் பண்ணலான்ட்டு இருக்கேன். நிறைய துணிகள் வந்து பாப்பாவுக்கு இப்போ பத்தாமல் போயிடுச்சு, கொஞ்சம் வளர்ந்துட்டால. ஸோ தட் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு டீக்ளட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு பத்தாத துணிகளும் எடுத்து வச்சிட்ருக்கேன். துணிகளை எப்படி டீக்ளட்டர் பண்ணுறோமோ அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலே என்னென்னலாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களாகட்டும், மனசை கஷ்டப்படுத்துகிற விஷயங்களாகட்டும், எல்லாத்தையும் நம்ம ட்ரெஸ்ஸை டீக்ளட்டர் பண்ணுற மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்க கெட்ட விஷயங்கள், மனசை கஷ்டப்படுத்துகிற விஷயங்கள் எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணிடணுங்க. தம்பி தூங்குகிற நேரத்தில் தாங்க இந்த வேலையெல்லாம் முடித்தேன். இப்போ தம்பி எந்திரிக்கிற டைமும் ஆயிடுச்சு. அப்படியே தூங்கிட்டுருக்கார். அப்புறம் இருக்கிற சைட் பை சைடாக ட்ரெஸ்ஸும் போட்டு எடுத்தாச்சுங்க. இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு ட்ரெஸ்ஸை வந்துட்டு துவைக்கிறது பெருசு இல்லைங்க, அதை காய போடுறது தான் பெரிய விஷயம். எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். இது துணிக்கடைன்னு நினச்சிடாதீங்க, சத்தியமாக இது துணிக்கடை இல்லை, நம்ம கார் தாங்க. ஆக்சுவலாக இந்த இவ்வளோ துணியை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பெங்களூர்லேங்க மொட்டை மாடியே தெரியாத அளவுக்கு வந்துட்டு துணியெல்லாம் காய போட்டு வச்சுருந்தாங்க இந்த மழை சீசனில். நாம் என்னங்க காரை தெரியாத அளவுக்கு மறைச்சிட்டோம் துணியை வச்சு. ஓகேங்க, bye.